our channel samaiyal and Biriyani Tamil. நாம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு சொல்லி பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு கஷாயம் வீடியோ தான் பார்க்க போறோம். நாம இன்னைக்கு பிரத்யேகமா குழந்தைகளுக்காகவே கஷாயம் செய்ய போறோம். பொதுவா கஷாயம் அப்படினாலே குழந்தைங்க எல்லாரும் தெரிச்சி ஓடுவாங்க. ஆனா இந்த கஷாயம் அப்படி தெரிச்சி ஓடுற லெவலுக்கு இருக்காது. ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கஷாயம் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிறதுனால அவங்களுக்கு இருக்கிற நெஞ்சு சளி, தலைவலி, காய்ச்சல், தொண்டை வலி அந்த மாதிரியான எல்லா பிரச்சனையுமே சூப்பரா கியூர் ஆகும். ஓகே फ्रेंड्स, இந்த கஷாயம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா கீழ இருக்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒண்ணே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியா கன்வே ஆகும். வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க फ्रेंड्स எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க நான் இப்போ வீடியோக்குள்ள போலாம். நாம இப்போ கஷாயம் செய்யறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா பாத்துறலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 10 ல இருந்து 15 மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இப்போ இதை எல்லாமே நாம ஒரு சுத்தமான உரல்ல வச்சு நாம நல்லா இடிச்சிக்க போறோம். இதுக்காக நீங்க மிக்ஸில அரைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் இங்க இஞ்சி, தனியா, எடுத்து வச்சிருந்த அந்த மிளகு, சோம்பு இது எல்லாமே நான் ஒன் பை ஒன்னா போட்டு நல்லா இடிச்சிக்க போறேன். உங்க வீட்ல உரல் இல்ல அப்படினா நீங்க நார்மலா மத்து வச்சு கூட இடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்க நல்லா இடிச்சிக்கோங்க. இடிக்கிற பதம் பாத்தீங்கன்னா கொரகொரன்னு இருந்தா போதும், ஃபைனா இடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்ல. நான் இங்க கொரகொரன்னு நல்லா இடிச்சிக்கிட்டேன். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு கொரகொரன்னு இடிச்சிருக்கேன் அப்படினு. இப்போ நாம கஷாயம் செய்ய போலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அது மேல ஒரு சுத்தமான பாத்திரம் வச்சுக்கலாம். அதுல நாம இப்போ 1 டம்ளர் அளவுக்கு, பெரிய டம்ளர்ல 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பாத்தீங்கன்னா ஃபுல்லா பபிள்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகி வர லெவலுக்கு நாம கொதிக்க விடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்ல பபிள்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகி இருக்கு. சோ இந்த டைம்ல நாம இடிச்சி வச்சிருந்த அந்த பொருட்கள் எல்லாமே இதுல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நாம ஒரு ஸ்பூனோட ஹெல்ப்பால நல்லா இத கலந்து விட்டுக்கலாம். அடிக்கடி இந்த மாதிரி நீங்க கலந்து மட்டும் விடுங்க போதும். இந்த மாதிரி கஷாயம் செய்யும்போது எப்பவுமே ஸ்டவ் பாத்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிட்டு நாம நல்லா அந்த கஷாயத்தை காய்ச்ச விடலாம். இப்போ நம்ம 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அந்த 1 டம்ளர் பாத்தீங்கன்னா அரை டம்ளரா வர லெவலுக்கு நாம இதை நல்லா கொதிக்க விடலாம். நாம இந்த கஷாயத்துல பாத்தீங்கன்னா தனியா, சோம்பு இது ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஜுரத்தினால நம்மளோட உடம்பு ரொம்ப ஹீட் ஆகியிருக்கும். ஸோ அந்த ஹீட்டை எல்லாத்தையுமே இது சூப்பராக தணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா குறைஞ்சும் இருக்கு. நம்ம 1 கிளாஸ் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணோம். அது பாத்தீங்கன்னா பாதி அளவு குறைஞ்சி அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் இதில் ஆட் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுக்காக இதில் நாம் தேன், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி இது மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணலாம். நாம் இதில் இஞ்சி, மிளகு ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் காரம் தெரியும். ஸோ அது இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுற லெவலுக்கு நீங்கள் இந்த மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சுத்தமான கிளாஸில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கஷாயம் குழந்தைங்க குடிக்கிறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்த்தீங்களா? இந்த கஷாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய என்ன கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம ஆல்ரெடி கஷாயம் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்லேயும் மேலே கார்ட்ஸ்லேயும் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. உங்களை வேறொரு புது வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ்.